இது எப்படி முளைச்சுது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்னைக்கு நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, எம்எஃப்ல 241 வண்டி, 5 கலப்பை, ஸ்ப்ரிங்கு கலப்பை ஒரு செட்டாக எடுத்து வந்திருக்கோம். கலப்பை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய கலப்பை 5 கலப்பை, அதுபோல் 9 கலப்பை ஸ்ப்ரிங்கு கலப்பை, இது ஒரு செட்டு. அப்புறம் ஒரு வண்டி, எல்லாம் செட்டாக எடுத்து வந்திருக்கோம். செட்டாக கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இமேஜ் எல்லாம் தெளிவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன இருக்குங்கிறது தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். வண்டியோட இமேஜும் அதே மாதிரி தெளிவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் தெரியும் என்னென்ன போட்டிருக்கு, என்னென்ன இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தரதாக தான் சொல்லியிருக்காங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணி பேசுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி ரேட்டு கட்டுப்படி ஆனால் எடுத்துக்கட்டும். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ அது போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். வீடியோவில் நான் நிறைய இமேஜஸ் காமிச்சிருப்பேன். ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப நாள் இமேஜும் ப்ளே ஆகிற மாதிரி தான் வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் இந்த உழவுக்கு நான் இது பண்ணி பேசுகிறது. ஓகேங்களா? கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிரும். வண்டியும் பார்த்தீங்கன்னா டயர்லாம் ஒரு 90% இருக்குது, 4 டயருமே. வண்டியெல்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிரும். வண்டி எக்ஸ்சேஞ்ச் எடுத்த வண்டி தான். வண்டியும் டீலர்கிட்ட தான் இருக்குது. சேனலோட கான்டாக்ட் இது கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங். கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் வந்து 3.5 லட்ச ரூபா.